Yamaha Master Energy MotoGP Edition வந்து 4 bikes வந்து ரீசெண்டா இந்தியால வந்து லான்ச் பண்ணிருக்காங்க. R15M version 4, MT15 version 2, Aerox 155, RayZR 125. So இந்த ஃபர்ஸ்ட் சொன்ன ரெண்டுமே வந்து ஸ்போர்ட்ஸ் பைக், லாஸ்டா சொன்ன ரெண்டுமே வந்து ஸ்கூட்டர். ஸோ இந்த MotoGP எடிஷன் யாருக்காக கொண்டு வந்தாங்க, எதுக்காக கொண்டு வந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ Yamaha வந்து ரோட் ரேசிங் வேர்ல்டு சாம்பியன்ஷிப்ல வந்து ரொம்ப காலமா பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுடைய பிராண்டே வந்து தனியா நிலைநிறுத்திருக்காங்க. ஸோ இந்த பிராண்டுக்காகவும் MotoGP ஃபேன்ஸ்க்காகவும் இந்த எடிஷனை வந்து இந்த 4 பைக்ஸுமே வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த டேங்க், இந்த லோகோ, இந்த லுக்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரேஸ் பைக் ஒரு லுக்ஸை கொடுக்கும். இதனால வந்து ஃபேன்ஸ் ரொம்ப ஹாப்பியா இருக்கும். ஸோ அவங்க ஓட்டும் போது அந்த ரேஸ் பைக் ஓட்டுற ஃபீல் இருக்கணும் அப்படின்றதுக்காக ஸோ இந்த 4 பைக்ஸும் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ மினிமம் 2500, மேக்ஸிமம் வந்து 8500 வந்து இந்த பைக்கோட ரேஞ்ச் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுதான் இந்த MotoGP எடிஷனோட ஒரு ஃபீட்பேக். ஸோ நன்றி, வணக்கம்.